குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். நேற்று எக்ஸாமுக்கு படிச்சுட்டு வர சொன்னேன்ல, யாரெல்லாம் படிச்சுட்டு வந்தீங்க? படிச்சுட்டு வராதவங்க வெளியில் போய் நில்லுங்க. படிச்சுட்டு வந்தவங்களாம் உட்காந்து எழுதுங்க. ஃபாத்திமா, நேற்று தமிழ் டெஸ்ட்டுக்கு நானும் சுமையாவும் தான் கீழே இறங்கணும். இன்றைக்கி நீயும் ஜெயினம் தான் இறங்கணும். சயின்ஸ் டெஸ்ட்டுக்கு நான் தான் கீழே இறங்கினேன். சோசியல் எக்ஸாமுக்கு நான் தான் கீழே இறங்கினேன். இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு நான் தான் கீழே இறங்கினேன். சரி, யாருமே கீழே இறங்க வேணாம், நானே இறங்குறேன். ஃபாத்திமா, நீ படிச்சுட்டியாடி? நான் நேற்று படிக்கவே இல்லைடி, மிஸ் பாடம் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு நான் படிக்காமல் வந்துட்டேன்டி. நேற்று வெளியே வேறு போயிட்டேன்டி. நம்ம 2 பேரும் இன்றைக்கி கீழே இறங்குவோம், வெளியில் போய் உட்காருவோம், அப்போ தான் மிஸ் பார்க்க மாட்டாங்க. எனக்கு நீ கொஞ்சம் காட்டுடி. சரிடி, நம்ம 2 பேருமே கீழே இறங்குவோம். நான் கொஞ்சம் படிச்சுட்டு வந்துக்கிறேன், காட்டுறேன். ஜொஹரா, நீ படிச்சுட்டு வந்துக்கிறியாடி? நான் படிச்சுட்டே வரலடி, எனக்கு கொஞ்சம் காட்டுவியாடி? நானும் இன்னைக்கு படிச்சுட்டு வரலடி, டெஸ்க்கு கீழே தாண்டி புக் வச்சு எழுதணும். புக் வச்சு எழுதும் போது எனக்கும் கொஞ்சம் காட்டிக்கோடி. சரி வாடி, வெளியில் போய் உட்காந்து எழுதுவோம், அப்போ தாண்டி மிஸ் பார்க்க மாட்டாங்க. ஃபாத்திமா, காட்டுடி. ஃபாத்திமா, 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 கூப்பிட கூப்பிட காது விளங்காத மாதிரி இருக்கிறியே ஃபாத்திமா, காட்டு ஃபாத்திமா. நான் ஒன்றுமே படிக்கல ஃபாத்திமா. இந்த பிள்ளை காட்டுன்னு சொல்லிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது. இப்போ என்ன செய்யன்னு தெரியலையே. ஐஷா, ஐஷா, என்னடி? நான் இன்னைக்கு படிச்சுட்டு வரல ஐஷா. ஃபாத்திமா காட்டுன்னு சொன்னா, அவளை நம்பி தான் நான் வெளியில் வந்து உட்காந்தேன். இப்போ அவள் கூப்பிட கூப்பிட திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறா. நீ கொஞ்சம் காட்டு ஐஷா. சரி, இந்த பார்த்து எழுதிட்டோல. என் பக்கத்தில் வந்து உட்கார ஐஷா. அங்கேருந்து பார்த்தா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது ஐஷா. இது வர இப்போ தெரியுதா? பக்கத்தில் வந்து உட்காந்துட்டேன், இப்போ பார்த்து எழுது. இப்போவும் ஒழுங்காக தெரிய மாட்டேங்குது ஐஷா. உன் பேப்பரை கொஞ்சம் தா ஐஷா, நான் பார்த்து எழுதிட்டு உன் கையில் தந்துடுறேன். என்ன அங்கே ஒரே சவுண்டாக இருக்குது? எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எழுதிட்டு இருக்கீங்க. தள்ளி தள்ளி உட்காந்து எழுதுங்க. நான் உள்ளே போய் பார்த்துட்டு வரேன். ஐசா தா ஐசா, மிஸ் வரதுக்குள்ள பார்த்து எழுதிட்டு உங்கள் கையில் பேப்பர் தந்துடுவேன் ஐசா. இந்த பிடிச்சி தோலை. நீ மட்டும் புக்கை கீழே வச்சு ஃபாஸ்ட்டாக பார்த்து பார்த்து படக்கூடாது எழுதிட்டு இருக்கிறீடி. எனக்கும் கொஞ்சம் காட்டுடி. இருடி, நான் ஃபஸ்ட்டு எழுதி முடிச்சுட்டு அப்புறம் எனக்கு காட்டுறேன். என்ன அங்கே ஒரே தொண்ணு பேசி எக்ஸாம் தானே எழுதுறீங்க? எக்ஸாம் எழுதும் போது என்ன உங்களுக்கு பேச வேண்டி கிடக்காங்க? இல்ல மிஸ், அவளுக்கு பென் இன்கு முடிஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வேற பென் இருக்கான்னு கேட்டா மிஸ். ஒழுங்கா 2 பேரும் பேசாம உட்காந்து எழுதுங்க, இல்லைன்னா என் டெஸ்க் பக்கத்துல வந்து எழுதுறீங்களா? இல்ல மிஸ், நாங்க பேச மாட்டோம் மிஸ், உட்காந்து எழுதுறோம். உட்காந்து ஒழுங்கா எழுதுங்க, நான் வெளியில போய் பார்த்துட்டு வரேன். என்ன 2 பேரும் தொடர்ந்து பேசிட்டே இருக்கீங்க? ஐசா, நீ உள்ள வந்து என் டேபிள் பக்கத்துல வந்து உட்காந்து எழுது. என் பேப்பரை குடி மிஸ், அவங்க டேபிள் பக்கத்துல உட்காந்து எழுத கூப்பிடுறாங்க. எல்லாம் உன்னாலதான். இருடி தரேன், 2 லைன் மட்டும் தானே எழுதி தரேன். எழுதிட்டேன்டி, குடிடி. என்ன அங்கே 2 பேரும் பேப்பரை மாற்றி மாற்றி எழுதிட்டு இருக்கீங்க? இல்லை மிஸ், பேப்பர் வந்து காற்றுல பறந்துட்டு மிஸ், அதான் மிஸ் எடுத்து கொடுத்தேன். நீங்கள் 2 பேரும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து எழுதுனதெல்லாம் போதும். ஐஷா, நீ வா, என் டேபிள் பக்கத்தில் வந்து உட்காந்து எழுது. ஒழுங்கா உட்காந்து எழுது.